ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டேஃபடில்ஸ் கார்னர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தம் ஆலு. இந்த டிஷ் சப்பாத்தி, தோசை, இட்லி, நான் எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 3 பெரிய உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக வேகணும்னு இல்லை, ஹாஃப் பாயில்டாக இருந்தாலே போதும். இது 4-5 பேருக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தயிரை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த தயிர் கூடவே 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க தோலை உரிச்சிட்டு இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். பேனில் எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் ஹாஃப் பாயிலாக தான் வேக வச்சோம். உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எல்லா பக்கமும் ஃப்ரை ஆகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. அவ்வளோதான், எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. மிக்ஸி ஜாரில் 1 கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்து விழுது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த விழுதை பேனில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பச்சை வாசனை போயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச தயிர் மிக்ஸை இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு 2 நிமிஷம் வேக விடலாம்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வற்றி குழம்பு நல்லா கெட்டியானதும் 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தியை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 ஸ்பூன் மிக்சட் ஹர்ப்ஸ் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ வாசனைக்காக கொத்தமல்லியை சின்னதாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். கமகமன்னு தம்மாலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல் நல்ல ரெசிபி வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.